புல்ல ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனே மெல்ல புலவாய் பெரி கத்துமல்ல மட்டத்தி அந்தை பாபொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச தமிழ அங்கே இங்கே வாருங்க வத்துல பட்டர்கா இது வட்டன பெலுந்தா இது மல்லிய கெல்ல குரு குரு ஊட்டரை பெத்தங்கா சப்பல கலம்பா Gitu sulu-sulu helikopter yaranga vai pakiela namatla illa unot noya namma ya tinga to samba kanda samba so motive ito ya lagi motive ito ya lagi